அதான் கொஞ்சம் மழை விட்டு என்ன கிளீனா பண்ணா கெஸ்ட் பட்டியா எப்போ? அதான் அப்போ அன்னைக்கு க்ளீன் பண்ணலையா? அப்போ கூப்பிட்ருக்க மாட்டியா? முடிஞ்சிட்டா இன்னும் பண்ணுமா? முடிஞ்சிட்டா? ஆ
எப்பா ரொம்ப தூரத்தில் ஒரே ஒரு மாடு நிற்கிது. ஒரு மாடாக நிற்காது, பின்னாடி வரும்னு நினைக்கிறேன். திறந்து தான் இருக்குது. உங்கள் ரூம்பு திறந்து வாசல் அப்படியே தான் இருக்குது. ஆமே போயிட்டாங்க. மாடை பாரு, கண்டுக்குட்டி. அது எப்படி அது உள்ளக்க போச்சு? வேலி போட்டு வந்த இடத்து தெரியுதா? ஒன்றே ஒன்று நிற்கிது பாரு. ஆமாம், அது காட்டு மாறல. அந்த நிற்கிது பாரு, காலை பாரு. ஆமாம், நாட்டு மாடை காலை பார்க்கும்போது அதான் பார்த்தனடா ஒத்தியாக வராதேன்னு சொல்லி. என்னம்மா ரசத்துக்கு என்னமோ ஒன்று அடிச்சுக்கிற சொன்னா? ம், இல்லை என்ன அரைச்சிட்டு வா அப்படின்னா அதான் ராஜாட்ட சொன்னியான்னு கேட்டேன். உன் இதை எடுத்து தான் அரைக்க போகிறேன். அரைக்கத்தில் ஒன்றும் வாங்கிட்டு வரல. அதான் அந்த கெஸ்ட்டை அப்படி சொல்லியே கெடுத்து விட்டா. அதுக்கு என்ன போட்டு விட வேண்டியதானே? அவங்க ஏறி வரும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அதில் போட்டு துரத்து இப்போ அனுப்பி விட்டுக்கலாம் இல்லை? நம்ம இதில் போட்டு அவனுக்குள்ளதா நீ கிளீன் பண்ணாதனால அப்படி சொல்லிட்டேன். ம், 6 ரூபா தானே? சரி, ஆனால் அது என்ன பார்த்துட்டு வந்துட்டப்போ. சரி, லைவை இதோடய முடிக்கிறேன். ஆ